Dear friends, welcome to your American IELTS training center. Take your Cambridge grammar for IELTS. Now you're coming here to the page number 53B. The topic here is, this is the comparing things. See, generally graphs are given in task 1. In task 1, you have come here to the academic writing task 1. A test practice. In task 1, a graph would be given. Charts, tabular columns. So your graph is given. In this graph, certain data are there. What you have to do is interpret and write in an essay format with nearly 150 words. Now in x-axis and y-axis. See, in x-axis what is given and y-axis what's it given. Y-axis, it is the number of hours, percentage of hours. 15, 10, 5, and in y, in x-axis, what's it given? Husband and wife, husband and wives, husband and wives, how many hours they spend, that's the married men and women, how many hours they spend their time as paid workers means what, they go to office, they get a salary, unpaid work at home. In the home, you know, the wife's work, we don't calculate there, you know, the work, and we don't monetize or fix a price or fix a wage for the work what they do. This is done by both men and women in the home. So the paid work means the people who go outside, work in company, factories, on business, and they get an amount. That is that paid work. Paid workers, unpaid work at home. In the home, they do the service like cooking, washing, cleaning, and it has its own rate or amount which is calculated. And in total, so three skyscrapers are there. You see here, the first one, husbands aged 24 to 44, this is the first one. Second, wives aged 24 to 44. And the third, husbands aged 45 to 64. And in the fourth, you find wives aged 65 to 64. So this entire data, it says about the husbands and wives. That is the married men and women. So two categories. In the two categories, you find paid workers and unpaid workers. Paid workers, they go outside, earn money in the factories or industries. Unpaid workers are the workers or the husband and wife who work in the home, where their work is calculated in monetary terms. Now coming here, in the first data, what is it given? See, husband's age 25 to 44. One is paid work, second is unpaid work at home, the boxes is something about the total. Here, husband's age 24 to 44, paid work. How much they get paid? See, how many people work and paid? See here, what is it given? The chart below shows the average hours worked per day by married men and women in paid employment. Paid employment, how much they work in each day. Summarize the information by selecting and reporting the main features and make comparisons where relevant. So you are comparing the age group of 24 to 44 and the husband and wives. You should write at least 150 words. So hours worked by married men and women in paid employment. So here the first, this is the hours that to spend by husbands for paid work, this much, they almost come to around 6. And unpaid, the number of hours per day, it is something like, you know, it comes to around 3. So this and this. So in total, together, by joining the both, adding the both, the hours of time spent for paid work and unpaid work, it comes somewhat here, somewhat to 9 or something. Then you are coming to the next side, the wives.
See the wives for paid workers at the age group of 24 to 44. Birth is in comparison of 24 to 44. So wives spend almost not exactly 6 hours. It is something comes to around 5.5 hours. So 5.5 hours. So slightly lesser than males in paid work. And in unpaid, that is working in the home, when it is calculated in monetary terms or in the hours base, the women, that is the wives, work more time than men. Men work only this much hours, but women, they spend almost nearly five hours. So in total, together the paid work in the home and the paid work outside and the unpaid work which is they're working in the home, together it goes up totally almost 11 to 12. This is the highest. So the wives age 24 to 44 work more hours than the men. That's what is given here, the age group of 24 to 44. And coming here for husbands aged 45 to 64. So how many hours they work outside? You see, when you calculate here, it almost comes to equal to 24 to 44, almost same. Unpaid workers, that is in the work in the home, the age group of 45 to 64 people, the men work lesser than the age group of 24 to 44. It is very less compared to here. And once again, you come to the husband's age 45 to 64, the total amount of work, almost both 24 to 60, 44 and 45 to 64 work almost the same hours of work per day. And coming here to the last the box here, the wives aged 45 to 64, almost they work, paid work, that is they work, go outside and work. It is almost equal to the husband's working of 45 to 64, almost both are same. Here, the wives age group 45 to 64, they work more hours, almost double the amount of time which husbands work in the home, the wives take double the time of work. So in total you find the women, that is the wives, working for more hours compared to the husband's age 45 to 64. In total, per day, it goes up. So here both, compared to men of 24 to 44 and 45 to 64, with the wives age 24 to 44 and 45 to 64, we find women are working more hours than men. This is what the data which you have to interpret and compare and write. Hope you are able to understand. So this is divided into two divisions, the husbands and wives. Then once again it is divided like a husband's age 24 to 44 and 45 to 64 and wives 24 to 44 and 45 to 64. Then once again it is divided into, you know, the paid work which they go outside to office and work and earn, and unpaid work, that is working in the home. So you find the women are working more hours than the men. That is the age group both 45 to 64 and 24 to 64. You find women are working more than men. And almost 45 to 64, the husbands are wives are working nearly double the time or triple the time than the husbands of age 45 to 64. And coming here also 24 to 64, you find almost you know, the women are working more than, that is the wives are working more than men. In the home, this is what the data is all about. So what you have to do is, here the summarization is given, the exercise which has asked, the task which is given to you, it has been written over here, but with certain fill in the blanks where you have to use the appropriate comparative adjectives. See here, fill in the gaps in the following sentences using the correct form of the verbs in brackets. In brackets the word is given, you have to use comparative or superlative degree. So the correct form of word should be written over there in brackets, and any other words you need extra, if you need any other words you should write. Now coming here, the total number of hours worked by married women with the children is dash the total number of hours worked by men. So what do you do? Is
The total number of hours worked by married women with children is dash the total number of hours worked by men. So this is the total number of works hours worked by women. So it is the greatest, shall we say, the greatest is the greatest. Or when we compare to two, is greater than. So when you compare to two, there you are using greater than, right sir? Am I correct? Are you correct? When you compare men and women, the total number of hours worked by women are greater than, is greater than the total number of hours worked by men. Second, whilst women aged 45 to 64 may work dash hours inside the home than younger women overall, they work dash great number of hours per day due to the extra hours of paid work that they do. So what is the answer here? While women aged 45 to 64 here, this is for first, this is for second, what is that? Whilst women aged 45 to 64 may work, what is that? It's right, fewer hours inside the home than the younger one. See here, you compare here, age 45 to 64, women share, and 24 to 44, women share. Fewer hours inside the home than younger women overall, they work. What is that? Greater number of hours per day due to the extra hours of paid work that they do. What is the word which you can use here? Third. What is that you can use? Overall, they work. You can use the greatest number of hours per day due to the extra hours paid work that they do. Men aged 25 to 44 spend only slight and more time working outside the home than men aged 45 to 64. So 24 to 44 men over here, see this is for third, and 45 to 64 men over here. So what is that for third? Almost the same, isn't it? So what is that you have to use? Men age 25 to 44 spend only, so it is slightly more. See here, it is slightly higher, so you have to use slightly more. So spend only slightly more time, slightly more time working outside the home than men aged 45 to 64. But this figure is dash significant high number of hours of paid work that women of the same age do. What do you write? Significantly higher than, you have to use than, significantly higher than the number of hours are paid work that women of the same age do. Next, coming here, fourth, women in the 25 to 44 age group work almost as many hours inside the home as outside, and there is only a slight difference in the 45 to 65 age group. So here you see, going outside and working, that is 45 to 64, this much, and wives aged this much, almost equal. So what do you use? As many hours inside the home as outside, and there's only a slight difference in the 45 to 65 age group. However, men work on average dash long outside the home than inside. So see, the men inside the home, they work only for this much, and outside they work almost three times. See, the men in the home, they work only this many hours. So outside they work almost three times. So what do you use?
However, men work on average 3 times longer. 3 times. 3 times longer outside the home than inside. Are you clear about this comparative what you have to use? So let us go in for a Tamil version. So nanbargale ungalaudaya page number 53 b eduthukollungal Cambridge grammar for IELTS page number 53 b ku vandirukkireergal. Comparing things என்றால் என்ன? இரண்டு பொருட்களை ஒப்பிட்டு பார்ப்பது, இரண்டு மனிதர்களை ஒப்பிட்டு பார்ப்பது, இரண்டு ஊர்களை ஒப்பிட்டு பார்ப்பது, இரண்டு கால நேரங்களை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது அந்த ஒப்பிட்டு வார்த்தைகள் கம்பேரிட்டிவ் அப்ஜெக்டிவ் என்று சொல்லுகிறார்கள். அது ஈஆர்ல முடிய வேண்டும். மோர் என்று ஆரம்பிக்க வேண்டும். மோர் பியூட்டிஃபுல், மோர் ஹையர், லோவர், ஈஆரில் முடியக்கூடியதாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு அகாடமிக் ரைட்டிங் டாஸ்க் 1 என்றால் என்ன? அகாடமிக் என்றால் என்ன? மேல்நாட்டுக்காக நீங்கள் படிப்பதற்கு செல்லுகும் பொழுது IELTS பரீட்சையை எடுக்க வேண்டும். IELTS பரீட்சையிலே எழுத்து பரீட்சையின் பொழுது டாஸ்க் 1 டாஸ்க் 2 என்று 2 டாஸ்க் இருக்கிறது. டாஸ்க் 1 இந்த மாதிரி கிராஃப் எல்லாம் கொடுத்து வைத்து நீங்கள் ஒரு கட்டுரை எழுத வேண்டிய ஒரு கடமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2வது டாஸ்க்னா அது ஒரு கட்டுரை போன்று எழுத வேண்டும். இது இந்த மாதிரி ஒரு வரைபடத்தை பார்த்து இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு வரைபடத்தை பார்த்து நீங்கள் ஒரு கட்டுரை எழுத வேண்டியதாக இருக்கும். இங்கே கட்டுரை எழுதுவதற்கு என்றால் திருமணமான ஆணும் பெண்ணும் எத்தனை மணி நேரங்கள் ஒரு நாளைக்கு அவர்கள் வெளியே சென்று அலுவலகத்திலே அல்லது தொழிற்சாலைகளிலே வேலை செய்கிறார்கள், அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு ஆணும் பெண்ணும், திருமணமான ஆணும் பெண்ணும் தங்களுடைய வீட்டிலேயே இருந்து கொண்டு எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறார்கள் என்ற அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் மேலும் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? பெய்டு ஒர்க் என்றால் சம்பளத்துக்கு வெளியே சென்று வேலை செய்வது. அன்பெய்டு ஒர்க் அட் ஹோம் என்றால் சம்பளம் இல்லாமல் வீட்டு வேலைகளுக்கு அதற்கு ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. டோட்டல் ஒட்டுமொத்தமாக எவ்வளவு என்பது இந்த 3வது இந்த கோடிட்ட இந்த கோட்டிலே காண்பிக்கப்படுகிறது. மேலும் இது 2 பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் 24 வயதுக்குள் திருமணமான ஆண்கள், 24 வயதுக்குரிய திருமணமான பெண்கள், 45 to 64 வரக்கூடிய திருமணமான ஆண்கள், 45 to 64 வயதுக்குரிய திருமணமான பெண்கள். அப்போ முதல் இந்த கோட்டிலே என்ன கோட் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது வெளியே சென்று அவர்கள் வேலை செய்யக்கூடிய அந்த நேர காலங்கள். ஸோ நீங்கள் என்ன எழுதணும்? சம்மரைஸ் த இன்ஃபர்மேஷன், இந்த தகவல்களை சுருக்கி பை செலக்டிங் அண்ட் ரிப்போர்ட்டிங் த மெயின் ஃபீச்சர்ஸ், இதனுடைய முக்கியமான காராம்ச விஷயங்களை நீங்கள் மற்றவர்களுக்கு ஒரு கட்டுரையாக எழுதி சமர்ப்பிக்க வேண்டும். அண்ட் மேக் கம்பேரிசன். கம்பேரிசன் என்றால் என்ன? ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். திருமணமான ஆண்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள், திருமணமான பெண்கள் எத்தனை மணி நேரம் வெளியே செல்கிறார்கள், 24 வயதிலிருந்து 45 வயதுக்குரியவர்கள் எத்தனை மணி நேரம் வெளியே சென்று வேலை செய்கிறார்கள், வீட்டிலே எவ்வளவு வேலை செய்கிறார்கள். ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தை ஒப்பிட்டு நீங்கள் எழுத வேண்டும். மேலும் யூ ஷுட் ரைட் அட்லீஸ்ட் 150 வேர்ட்ஸ், 150 வார்த்தைகளுக்குள் உங்களுடைய கட்டுரை இருக்க வேண்டும். இங்கே என்ன இந்த தலைப்பு? அவர்ஸ் ஒர்க் பை மேரிட் விமென் அண்ட் வென் மென் இன் பெய்டு எம்ப்ளாய்மெண்ட், ஆண்களும் பெண்களும் வெளியே சென்று சம்பளத்துக்கு எத்தனை மணி நேரங்கள் ஒரு நாள் வேலை செய்கிறார்கள். இந்த எக்ஸ் ஆக்சிஸ் என்ற ஒரு கோடு, இந்த கீழ் கோட்டிலே திருமணமான ஆண்களும் பெண்களும் 24, 44, 45, 64 என்று 2 பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்க்கும் பொழுது 4 பெட்டிகள் வருகிறது. 1, 2, 3, 4 இந்த ஒய் ஆக்சிஸில், ஒய் கோட்டிலே எத்தனை மணி நேரங்கள் வேலை செய்கிறார்கள் சராசரி என்று 5, 10, 15 என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த முதல் பெட்டியில் பார்த்தீங்க என்றால், இங்கே இந்த முதல் படம்
ஆண்கள் எத்தனை மணி நேரம் சராசரியாக வெளியே சென்று வேலைக்கு சென்று பணம் ஈட்டி கொண்டு வருகிறார்கள் என்று பார்க்கிற பொழுது 5-6 வருகிறது. 6 வருகிறது. அதே இது வீட்டில் எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது 2.5 அல்லது 3 வருகிறது. 5, 3, 8 இந்த 8 மணி நேரம் மொத்தமாக அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்று கணக்கு வருகிறது. அப்போ எத்தனை மணி நேரம் வெளியே சென்று வேலை செய்கிறார்கள் இந்த கோடு, வீட்டிலே எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறார்கள் என்று புள்ளி புள்ளியாக போட்டிருக்கிறது. இங்கே ஒட்டுமொத்தமாக ரெண்டும் சென்று வீட்டிலும் சரி வெளியிலும் சென்று வேலை செய்யக்கூடியது சராசரி கட்டம் பார்த்தீங்கன்னா 8 பக்கம் வருகிறது, அல்லது 9 மணி நேரம் வேலை செய்கிறார்கள் என்று வருகிறது. இதே இது பெண்களுக்கு எடுத்துக்கொள்கிற பொழுது 24 வயதிலிருந்து 44 வயது வரைக்கும், ஆண்களுக்கு 3 என்றால் பெண்கள் அநேகமாக அந்த 8 வருகிறது. ஆண்கள் அந்த பெண்கள் அநேகமாக ஒரு 6 மணி நேரம் வெளியே சென்று வேலை செய்கிறார்கள். அதே இது வீட்டிலே பார்க்கிற பொழுது இந்த ஆண்கள் ஒரு 3 மணி நேரம் வேலை செய்கிறார்கள், பெண்கள் அநேகமாக ஒரு 5 மணி நேரம் வேலை செய்கிறார்கள். ஸோ 5, 4 பார்த்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து கொள்ளும் பொழுதே ஒரு பெண், திருமணமான பெண் 24 வயதிலிருந்து 44 வயது வரைக்கும் எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறாள் என்று பார்க்கிற பொழுது 11 மணி நேரத்திற்கு பக்கம் வேலை செய்கிறாள். ஆனால் இதே இது ஆண்மகன் 9 மணி நேரம் தான் ஒட்டுமொத்தமாக வேலை செய்கிறான். இந்த பெண் வீட்டிலே வேலை செய்யக்கூடிய நேர காலங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் 24 வயதிலிருந்து 44 வயது வரைக்கும் உள்ள ஆண்கள் ஒரு நாளைக்கு பெண்கள் அதிக மணி நேரம் எடுத்து குடும்பத்திற்கு வீட்டிற்கு அலுவலகத்திற்கு ரெண்டுக்கும் சென்று அதிக நேரம் உழைக்கிறார்கள் என்று காண்பிக்கப்படுகிறது. அதே இது 45 இருந்து 64 வயது கூடிய ஆண்மகன் பெண்மக திருமணமான ஆண்களையும் பெண்களையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது ஆண்மகன் 45 இருந்து 64 அநேகமாக இந்த 24 வயது 44 வயது கூடிய அதே நேர காலத்திலே வேலை செய்கிறார். ஆனால் வீட்டிலே செய்யக்கூடிய வேலை நேரங்கள் 45 இருந்து 64 மிக குறைவாக இருக்கிறது. அப்போ 45 இருந்து 64 வயது உடைய ஆண்கள் வீட்டிலே செலவழிக்கக்கூடிய அந்த வீட்டிலே செலவழிக்கக்கூடிய வேலைகள், வீட்டுக்காக காய்கறிகள் வாங்குவது, துணி துவைப்பது, சமைப்பது என்பதே அவர்கள் வெளியே அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய நேரத்திலே 1/3 தான் இருக்கிறது. அது இது ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது இந்த அளவு வருகிறது. அநேகமாக 8 மணி நேரம் வருகிறது. அதாவது 24 வயதிலிருந்து 44 வயது கூடிய திருமணமான ஆண்கள் செய்யக்கூடிய அந்த மணி நேரங்கள் வேலையை விட 44 இருந்து 64 வயது கூடிய ஆண்மகள்கள் திருமணமானவர்கள் குறைந்த அளவே நேரத்தை செலவழிக்கிறார்கள். இதே இது 45 இருந்து 64 வயது கூடிய பெண்மணிகளை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் வெளியே சென்று வேலை செய்யக்கூடியது அநேகமாக ஆண்களுக்கு சரிசமமாக இருக்கிறது. ஆனால் வீட்டிலே அவர்கள் செய்யக்கூடிய வேலையும் கொஞ்சம் அதிகமாக, ஆண்களை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கிறது. ஆக அவர்கள் ஒட்டுமொத்தமாக வேலை செய்யக்கூடிய நேர காலங்கள் பார்த்தீர்கள் என்றால் 45 இருந்து 64 வயது கூடிய திருமணமான பெண்கள் 10 மணி நேரம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக வேலை செய்கிறார்கள். இது 24 இருந்து 44 வயது கூடிய பெண்மணிகள் 11 மணி நேரம் வேலை செய்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பார்க்கிற பொழுது ஆண்களுடைய வேலை செய்யக்கூடிய அந்த நேர காலங்கள் குறைவாகவே இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் ஒப்பிட்டு, ஆங்கிலத்திலே ஒப்பிட்டு நீங்கள் ஒரு கட்டுரை வடிவத்திலே எழுத வேண்டும். இங்கே கட்டுரை மாதிரி கட்டுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில கோடிட்ட இடங்கள் கொடுத்து வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியான வார்த்தைகளை, அந்த ஒப்பீட்டு வார்த்தைகளை நீங்கள் எழுத வேண்டும். உதாரணத்துக்கு fill in the gaps, இந்த கோடிட்ட இடத்தை நீங்கள் நிரப்ப வேண்டும். இந்த ஃபாலோயிங் சென்டென்சஸ் இந்த கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்கியங்களில் யூஸ் த கரெக்ட் ஃபார்ம் ஆஃப் த வேர்ட்ஸ், சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் எழுத வேண்டும். இன் பிராக்கெட்ஸ் அண்ட் எனி அதர் வேர்ட்ஸ் யூ நீட். உதாரணத்திற்கு the total number of hours worked by married women with children is greater than the total number of hours worked by men. அப்ப ரெண்டு பேருக்கும் ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள், ஆண்கள் பெண்கள். அப்ப பெண்கள் ஆண்களை விட அதிக அளவிலே வேலை செய்கிறார்கள். இஸ் கிரேட்டர் தேன் என்று இந்த ஒப்பிட்டு வார்த்தையை நீங்கள் போட வேண்டும். ஸோ கிரேட் என்று போட்டிருக்கிற பொழுது இந்த பெயரோடு சொல் கிரேட்டர் தேன் என்று போட வேண்டும். இதுதான் சரியான விடை. அடுத்தது வைல்ஸ் விமன் ஏஜ் 45 to 64, பெண்கள் திருமணமான பெண்கள் 45 இருந்து 64 வரைக்கும் மே ஒர்க், அவர்கள் வேலை செய்கிறார்கள் ஃபியூவர் அவர்ஸ் இன்சைட் த ஹோம் தென் யங்கர் விமென். ஓவரால் தே ஒர்க் த கிரேட்டஸ்ட் நம்பர் ஆஃப் ஹார்ஸ் பர் டே டியூ டு த எக்ஸ்ட்ரா ஹார்ஸ் ஆஃப் பெய்ட் ஒர்க் தட் தே டூ.
இங்கே பார்த்தீர்கள் என்றால் 45 64 வயது பெண்மணிகள் இவர்களுக்கும் 24 44 வயதுக்குரிய திருமணமான பெண்களையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுதே இந்த திருமணமான பெண்கள் 24 வயதுடைய பெண்கள் இந்த 45 64 வயதுடைய பெண்களை விட அதிக நேரத்தை செலவழிக்கிறார்கள் என்று வருகிறது. ஆக ஃபியூவர் என்று சொல்ல வேண்டும். இந்த 45 64 வயதுக்குரிய பெண்கள் இந்த 24 44 வயதுடைய பெண்களை விட குறைவான நேரத்தை தான் செலவழிக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக இருக்கிறது, இங்கே குறைவாக இருக்கிறது. ஃபியூவர் அவர்களை விட குறைவாக இருக்கிற பொழுது ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது ஃபியூவர் என்று சொல்ல வேண்டும். தென் யங் விமன் ஓவரால் தே ஒர்க் தி கிரேட்டஸ்ட் நம்பர் ஆஃப் ஹார்ஸ் பர் டே டியூ டு த எக்ஸ்ட்ரா ஹார்ஸ் ஆஃப் பெய்ட் ஒர்க் தட் தே டூ. மென் ஏஜ் 25 to 44 ஆண்கள் 25 to 44 வயதுக்குரிய ஆண்கள் ஸ்பெண்ட் ஒன்லி ஸ்லைட்லி மோர் டைம் ஒர்க்கிங் அவுட் சைட் த ஹோம் தென் மென் ஏஜ் 45 to 64. இங்கே பார்த்தீங்கன்னா 24 to 44 வயதுடைய ஆண்கள் இதே 45 to 64 வயதுடைய ஆண்களை விட கொஞ்சம் அதிக மணி நேரங்கள் வெளியே சென்று வேலை செய்கிறார்கள். ஆக நீங்கள் ஸ்லைட்லி மோர் என்ற வார்த்தையை போட்டு விடுகிறீர்கள். ஸ்லைட்லி மோர், இந்த ஸ்லைட்லி மோர் என்ற வார்த்தையை போட்டு விடுகிறீர்கள் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது. அதே போது அதே இதில் பட் திஸ் ஃபிகர் இஸ் சிக்னிஃபிகன்ட்லி ஹையர் தென் த நம்பர் ஆஃப் ஹார்ஸ் பெய்ட் ஒர்க் தட் விமென் ஆஃப் த சேம் ஏஜ் டூ. ஆக சிக்னிஃபிகன்ட்லி மோர் என்றால் குறிப்பிட்டு சொல்லும்படியாக அதிக அளவிலே இருக்கிறது. சிக்னிஃபிகன்ட்லி மோர் என்ற வார்த்தையை எழுத வேண்டும். விமன் இன் த 25 to 44 ஏஜ் ஆல்மோஸ்ட் ஆஸ் மெனி ஆஸ் இன்சைட் த ஹோம் ஆஸ் அவுட் சைட் அண்ட் தெர் இஸ் ஒன்லி அ ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் இன் த 45 to 64 ஏஜ் குரூப். அப்போ இந்த 45 to 64 வயதுடைய பெண்கள் இந்த 24 to 44 வயதுடைய பெண்கள் இவர்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சராசரியாக ரெண்டு பேரும் ஒரே மணி நேரங்களை வெளியே சென்று அவர்கள் வேலை செய்கிறார்கள். அது ஆல்மோஸ்ட் அநேகமாக ஆஸ் ஆஸ் இன்சைட் த ஹோம் ஆஸ் மெனின்னா என்ன, எவ்வளவு நேரங்கள் அவர்கள் வெளியே சென்று வேலை செய்கிறார்களோ அதே அளவு இந்த வயதுடைய பெண்களும் வேலை செய்கிறார்கள். ஹவ்வா எப்படி எனினும் மென் ஒர்க் ஆன் ஆவரேஜ் 3 times outside the home than inside. So 3 times rang 3 times longer. அப்படி என்றால் என்ன? இப்ப பாத்தீர்கள் என்றால் வீட்டிலே ஒரு ஆண்மகன் செய்யக்கூடிய வேலை இந்த அளவு, அதே இது வெளியே சென்று வேலை செய்யக்கூடிய அளவு இந்த அளவு, 3 மடங்காக இருக்கிறது. அதே போன்று கணவன்மார்கள் இங்கே இந்த அளவு வீட்டுக்குள்ளே வேலை செய்கிறார்கள், வெளியே இதைவிட 3 மடங்கு வேலை செய்கிறார்கள். So 3 times longer என்று எழுத வேண்டும். 3 மடங்கு அதிகமாக பெண்களை விட வேலை செய்கிறார்கள், வீட்டிலிருந்து வெளியே சென்று வேலை செய்கிறார்கள் என்று வருகிறது. ஸோ நண்பர்களே, இந்த ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய இந்த பேரொரு சொற்களை இந்த கிராஃப் மூலமாக எந்த கிராஃப் வந்தாலும் சரி, எந்த அட்டவணை கொடுக்கப்பட்டாலும் சரி, ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய பேரொரு சொற்களினுடைய முக்கியத்துவம் மிக இன்றியமையாதது. ஸோ அந்த ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அந்த பெயரொரு சொற்களை நீங்கள் நன்கு அறிந்து தெரிந்து இனி அடுத்து வர வீடியோக்களில் மற்றவைகளை பார்ப்போம். தேங்க்யூ வெரி மச்.